இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம்னா த டீ கெட்டில். இந்த கதை வந்து நீங்கள் ஆல்ரெடி கேட்டிருப்பீங்க நம்புகிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து 3 பேரோட சொல்லிடலாம். அடுத்து பேன், அதாவது பேன்னா பேன், அதுக்கடுத்து ஷூ பாலிஷ் பண்ணுற ஒரு பாக்ஸ், அதுக்கடுத்து ஸ்பூன், அதுக்கடுத்து இவங்க தான் ரொம்ப முக்கியமான கேரக்டர் ஸ்மாஷ். இவங்க தலையில் வந்து கொஞ்சம் கீரல் இருக்கும், தெரியுதா கீரல். அதுக்கு அடுத்த கேரக்டர் யாருன்னா இவங்க தான். ஓகே, இப்போ நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். இவங்க பால் கொடுப்பாங்க அந்த ஜார். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இவங்க இருக்காங்க, இவங்க 2 பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவன் சொல்கிறான் அவங்க வந்து என்னை பற்றி தப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கடுத்து ஒரு சர்வெண்ட் வந்து அவரை எடுத்து டேபிளில் வைக்காங்க. டேபிள் இருக்குல்ல, டேபிள் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் பால் கவலை எடுத்து அவங்க மேலே இப்படி தேநீரை ஊற்றி அதுக்கடுத்து கொஞ்சம் ஹாட்டானோடனே கொஞ்சம் லைட்டாக கிராக் ஆகிருவோம். கொஞ்சம் பயந்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து அவங்க கவனிக்கிறேன். பொந்தி கவனிக்காமல் இருந்தால் என்னாகும், கொஞ்சம் கவனிக்கிறனால என்ன செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. அப்புறம் எல்லாரும் அப்படி பார்த்துக்கிட்டே ஐயோ விழ போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது அவங்க அந்த ஓனர் வந்து அப்படியே அவர் எடுக்கும் போது தெரியாமல் ஓனர் கை தவறி கீழே விழுந்துருச்சு. கை தவறிட்டு அது வந்து கீழே விழுந்துருச்சு. விழுந்த உடனே என்னாகும், டம்முன்னு உடஞ்சிருச்சு. அவ்வளோதான். ஸ்பூனுக்கு எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷம், விழுந்துட்டா கிட்ட வேலையே இல்லை. ஏன்னா அது ரொம்ப காஸ்ட்லியான பொருள் விழுந்தால் இவங்களாம் பொறாமப்பட்டுவாங்கல்ல. அந்த பொறாமப்பட்டனால இவங்க வந்து விழுந்தவொடனே ரொம்ப சந்தோஷத்தோடு இருந்தாங்க. சந்தோஷத்தோடு இருக்கும்போது ஒரு சர்வெண்ட் வந்து அவங்க அந்த டீ கெட்டில் இருக்குல்ல, இதை வந்து பிளேட்டில் எடுத்து போட்டுட்டு ஒரு டஞ்சனில் கொண்டு போய் வச்சுட்டாரு. அவ்வளோதான். இது ரொம்ப கண்ணீராக வருது. கண்ணம் ஐயோ இப்போ நம்ம யூஸே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுது. அது கஷ்டப்பட்ட என்னாகும், அதுக்கடுத்து கொஞ்சம் கழிச்சு ஒரு ரோஸை வந்து எடுத்துகிட்டு வராரு ஒரு சர்வெண்ட் வந்து, ஒரு லேடி சர்வெண்ட் ரோஸ் எடுத்துகிட்டு வந்து அங்கே வைக்கிறாங்க. இந்த ரோஸ் சொல்லுது, நீங்கள் என்ன வித்தியாசமாக இருக்கீங்க. இல்லை பாட் சொல்லுது, நீங்கள் என்ன வித்தியாசமாக இருக்கீங்க, உங்களையும் தூக்கி போட்டாங்க அப்படின்னு. இல்லை என்னெல்லாம் தூக்கி போடல, நானும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். என்னை வந்து இப்போ கொஞ்ச நேரத்தில் போய் நட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி. இல்லை உங்களுக்கு நட்டுருவாங்க, அதான் உங்களுக்கு முள்ளாக இருக்கே, நீங்கள் எப்படி வந்து உங்களை எப்படி தூக்கிட்டு போக மாட்டாங்களான்னு சொன்னோன்னே, இல்லை முள்ளாலாம் இல்லையே, நான் ரொம்ப நல்லவ தான், எனக்கு வந்து இதான் ஆதாரம் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு வந்து கோவம் வந்துடுது. ஐயோ நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பேசி 2 பேர் சேர்ந்து அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த வீட்டோட ஓனர் இருக்காங்கல்ல, அவர் வந்து ஐயோ இப்படி போயிடுச்சே அப்படின்னு சொல்லி இப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது கையில் எடுத்துக்கிறாரு. அப்படி கையில் எடுத்துக்கிட்டு கொண்டு போய் வச்சுக்கிறார். அவர் கையில் எடுத்துக்கிறாரு. கையில் வந்து அந்த டீ பாட் இருக்குல்ல, டீ கெட்டில், அதை வந்து கையை எடுத்துகிட்டு போய் ஹாலில் உட்காந்து அதுக்கிட்ட வந்து ஐயோ மன்னிச்சிரு, நான் உனக்கு தெரியாமல் நான் தள்ளி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு அந்த இதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாகுது. நம்மளை வந்து நேசித்த வந்து பால் குவளை வந்து அவங்களுக்கு பால் குவளை வந்து ரொம்ப நல்லது, அது வந்து இவனை நேசிச்சிச்சு. ஆனால் அந்த பேன், அக்கறை ஷூ தைக்கிற அந்த இது, அதுக்கிட்ட ஸ்பூன், அது வந்து நேசிக்கலை, அது வந்து வெறுத்துச்சு. அக்கறை புரியுது இவர் நம்ம நேசிக்காது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஐடியா கொடுக்கலான்னு சொல்லி இருக்க ஒரு ஐடியா வருது. அப்புறம் பக்கத்தில் இந்த ரோஸ் பூ பக்கத்தில் போய் உட்காந்துக்குது. அதுக்கப்புறம் அவர் வந்து பார்க்கும்போது என்னடா அது நம்ம கொஞ்சம் தூரமாக தானே வச்சுருந்தோம் அப்படின்னு எனக்கு டக்குன்னு ஒரு ஐடியா வருது. அந்த ஐடியா வந்தோடனே என்ன பண்ணுறாரு, இந்த இது 2த்தையும் 2 கையில் எடுத்துகிட்டு கொண்டு போய் அந்த டீ கெட்டில் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் மண்ணை போடுறாரு. மண் இருக்குல்ல, மண்ணை போட்டு மேலே தண்ணி ஊற்றுறாரு. தண்ணி ஊற்றி மேலே வந்து அந்த பூ வந்து நட்டு வைக்கிறாரு. இப்போ எனக்கு புரிஞ்சிருக்கும்ல, பூ வந்து நட்டு வச்சிடுறாரு. நட்டு வச்சோடனே அந்த பூ வந்து வளரும். ஏன்னா இது வந்து அழகான ஒரு பவுல் ஆயிடுச்சு, பார்க்கவும் ரொம்ப அழகாயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னாகும், அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக அங்கேயே முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த கதை முடிஞ்சிருச்சு. பாய் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.